ஹாய் ஹாய் கைஸ். ஆக்சுவலாக எங்கள் ஏரியாவில் வந்து மழை வந்துட்டு இருக்குது. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாத பாருங்க. ஆக்சுவலாக நான் போகிறேன். ஆக்சுவலாக பாத்ரூமில் லைட் போட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஓகே ஓகே ஓகே. ஆக்சுவலாக ரெயின் மொமெண்ட் ஓகேவா, அந்த ஒரு கிளாரிட்டியில் இருந்துட்டு இருக்கேன். ஏதோ ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால வந்தேன். எல்லாத்துக்குமே ரெயின் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு விஷயம் ஞாபகத்தில் இருக்கும்ல. அந்த மாதிரி என் லைஃப்ல எனக்கு நடக்கிற ஒரு விஷயம் இடியெல்லாம் அடிக்குதுங்க, வேற லெவல் அடிச்சிட்டு இருக்குதுங்க. என் லைஃப்ல வந்துட்டு மழை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மழையை விரும்ப ஆரம்பிச்ச ஒரு காலம் அப்படிங்கும்போது செவன்த் ஸ்டாண்டர்ட்ல வந்துட்டு அந்த மழை வரும்போது மண் வாசனை இருக்கும் பாருங்க. ஆக்சுவலா கிளாஸ்ல உட்காந்துட்டு இருப்போம். அப்படியே மழை வரும்போது அப்படியே அந்த விண்டோக்கு சாரி கேட்டுக்கு வழியா அப்படி வெளியே பார்த்துக்கிட்டே இருப்போம். நல்லா இருக்கும் அந்த மண் வாசனை, அப்படியே அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அதே சுச்சுவேஷன்ல வந்துட்டு லைஃப்ல வந்துட்டு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஆக்சுவலா லவ் பண்ணிட்டு இருந்தேன். +2 டைம்ல வந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு பஸ்ல 2 பேரும் சேமா போயிட்டு இருப்போம். பட் என்னாச்சு, அந்த டைம் வந்து ஸ்கூல்ல டீச்சர் அந்த பஸ்ல இருக்காங்க. சரி நெக்ஸ்ட் பஸ்ல போலாம் அப்படின்னு மேடம் கேட்கல. மேடம் என்ன பண்ணாங்க, பஸ்ல ஏறி போயிட்டாங்க. ஏறினாங்க, நான் ஏற மாட்டேன் அப்படின்ட்டேன். ஸோ பஸ் நான் நினைச்சது வந்துட்டு இறங்கிடுவாங்க போல, இறங்கிடுவாங்க, நான் ஏறல அப்படின்னா இறங்கிடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, ஓகே, நம்பிக்கையான ஒரு காதல். ஸோ அவ இறங்கல லாஸ்ட் வரைக்கும். அவ என்ன பண்ணா, அவ பஸ் ஏறி மேடம் போயிட்டாங்க. அந்த டைம் வந்துட்டு என்ன பண்ணேன், பேக் அப்படியே போட்டு நான் அப்படியே அது எப்போ அந்த பஸ் போகும்போது அப்படியே நின்னேன், நான் ரோட்லயே நின்னேன். போனையுமே மழை வந்துட்டு பிச்சுட்டு வர ஆரம்பிச்சு, சரியான மழை. பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாருமே நின்று இருக்காங்க. அந்த ஃபீலிங் இல்லையா, ஸோ நம்மளால அங்கேருந்து நவர முடியல, ஓகேவா. ஸோ அதனால நான் அங்கேயே நின்றுட்டே இருந்தேன். அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு வாடா வாடான்னு இழுத்தாங்க. நான் வரல, என்ன பேக் மட்டும் பிடிக்கிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலா ½ என்னமோ வந்துட்டு ரெயின் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ½ எங்கேயும் பார்க்காம ஜஸ்ட் அங்கேயே அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவுலயே அப்படியே ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டமா. அழுகல, ரொம்ப ஃபீலிங். ஸோ அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். இதே ஸ்டாண்ட்ல அப்படியே கீழே பார்த்து அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தேன். நனைஞ்சு குளிச்சிட்டேன் 1/2 மணி நேரத்துல. பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாருமே கூப்பிடுறாங்க, எதுவுமே காதுல வாங்காம நம்ம வந்துட்டு அந்த ஃபீலிங்ல மிதந்துட்டு இருந்தோம். ஸோ அத மாதிரி ஸோ எனக்கு ரெயின் வந்துச்சு அப்படின்னாலே நான் நனைஞ்சிருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இங்க பாருங்க இல்லையா, நல்லா இருக்குல்ல செடிதான். இதுக்குள்ள ஒரு என்னமோ ஒரு பைனாப்பிள் சம்திங் என்னமோ இருக்குல்ல, பட் அது காணும், அது இன்னும் வரல. செடிதான், இனிமேல் தான் வரும் போல. சரி ஓகே. ஸோ அதனால எங்க மழை அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ இப்போ மழையில நனைஞ்சிட்டு தான் இருக்கேன். ஸோ இது மாதிரி ரெயின் ஸ்டோரிஸ் ஏதாவது உங்க இன்சிடென்ட், உங்க லைஃப்ல ஏதோ இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. இதுதான் என்னோட இன்சிடென்ட். ஆக்சுவலா இந்த டைம் சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இங்க பாருங்க, லைட்லாம் இல்லை அப்படின்ட்டு பாத்ரூம்லாம் ஓப்பன் பண்ணி அந்த லைட்டு போட்டு நின்று பேசிட்டு இருக்கேன். ஓகே, நான் மழை இப்போ என்ஜாய் பண்ணிட்டு வரேன். ஆக்சுவலா நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க. எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் ஆசையா இருக்குது. தனியா இருக்கேன். ஸோ அதனால போய் சாப்பிட்றதுக்கு எனக்கு கூச்சம். அது கூட இருந்தாலும் போய் சாப்பிட்டு வந்துடுவேன். தனியா போய் வாங்குறதுக்கு அப்படின்னு நமக்கு ஒரு விஷயம் செலவு பண்ணோம் அப்படின்னா ஒரு கஷ்டமா இருக்குதுங்க. ஓகே, டேக் கேர், குட் நைட்.